ஹோட்டல் ஸ்டைல் சிக்கன் பிரியாணி அப்படின்னு பார்க்கலாமா. 2 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் நெய் விட்டு சூடானதும் ஒரு பட்டை, 2 கிராம்பு, 2 பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய், பாதி அன்னாசிப்பூ, நீளமாக வெட்டி வச்சுருக்கேன் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 80% வெந்ததும் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போனதும் சின்னதாக ஒரு பச்சை மிளகா, 2 தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வெந்ததும் 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் மட்டன் மசாலா, 1/2 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் பிரியாணி மசாலா போட்டு நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இது கூட ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன் இந்த மசாலா கூட நல்லா சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் பிரியாணிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1 கப் சீரக சம்பா ரைஸ்க்கு 2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த ஸ்டேஜில் ஒரு கை அளவு புதினாவை நல்லா வாஷ் பண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கூட தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி லைட்டாக சூடானதும் அரிசியை சேர்த்துடலாம். அரிசி சேர்ந்து மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலையை மேலே போட்டு குக்கர் வச்சு மூடி ஒரு விசில் விட்டுக்கலாம். இப்போ செம டேஸ்ட்டான ஒரு பிரியாணி ரெடி ஆயிடும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிரியாணி செய்யும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே செஞ்சு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக பத்தாது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.